Hi viewers, welcome to North Moon. இன்னைக்கான வீடியோல ஸ்லைம் மிக்சிங் சானிடைசர் மேக் பண்ணி காமிங்கன்னு சொல்லிருந்தீங்க. ஸோ அதான் மேக் பண்ண போகிறோம். எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு இதே மாதிரி வேறு ஏதாவது மிக்சிங் வீடியோ வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நார்த் மூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் ஸ்லைம் மிக்சிங்காக ஹோம் மேடாக மேக் பண்ண ஸ்லைம் தான் எடுத்திருக்கேன். இந்த ஸ்லைம் வீடியோ நேற்று போஸ்ட் பண்ணியிருக்கேன். கோல்கேட்டில் மேக் பண்ண ஸ்லைம் ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ 1 டேக்கு அப்புறமுமே நல்லாயிருக்கு. கையில் ஒட்டலை. ஸ்டார்டிங்கில் நேற்று வீடியோவில் கூட கொஞ்சமாக ஒட்டுச்சு. இப்போ கையில் சுத்தமாகவே ஒட்டலை. ஸோ கொஞ்ச நேரம் இப்படி ஸ்லைமில் விளையாடிட்டு நம்ம ஸ்லைமில் சானிடைசர் மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். லைம் ஜூஸ் மிக்ஸ் பண்ணுங்கள், அப்புறம் குங்குமம் மிக்ஸ் பண்ணுங்கன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த எல்லா வீடியோஸுமே நான் சீக்கிரமாக போடுறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது மிக்சிங் வீடியோ வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அந்த ஸ்லைமை ஒரு பவுலில் போட்டுட்டு அதுக்கப்புறமா சானிடைசர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நான் 2 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சானிடைசர் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஒன்று கொஞ்சம் லிக்விடாக இருந்துச்சு, அப்புறம் இன்னொன்று கொஞ்சம் திக்காக இருந்துச்சு. ஸோ ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் லிக்விடாக இருந்ததை ஒரு 4 to 5 ட்ராப்ஸ் அளவுக்கு ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். எப்படி இருந்தது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ சானிடைசர் ஆட் பண்ணி நான் கையிலேயே மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணும்போது லைட்டாக தண்ணி மாதிரி ஆன மாதிரி இருந்தது. நானும் ஸ்லைம் சேஞ்ச் ஆகிடுமோ, தண்ணி மாதிரி ஆகிடுமோன்னு நினச்சேன். பட் அந்த மாதிரி எதுவுமே ஆகலை. நல்லா மிக்ஸ் பண்ணதுமே திரும்ப ஸ்லைம் மாதிரியே ஆகிடுச்சு. உங்கள்கிட்ட ஏதாவது திக்காக இருக்க ஸ்லைம் இருந்தால் கண்டிப்பாக சானிடைசர் மிக்ஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக மாறும். தண்ணி மாதிரி கொஞ்சம் ரொம்ப ஹார்டாக இருக்கிறது சானிடைசர் மிக்ஸ் பண்ணால் இந்த மாதிரி சாஃப்டாக மாறிடும். இப்போ கையிலையுமே ஒட்டலை. சானிடைசர் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமும் கையில் ஒட்டலை, அதே மாதிரியே தான் இருந்தது. ஸோ இப்போ நல்லா இருந்ததால் நான் இன்னும் கொஞ்சம் கூட சானிடைசர் ஆட் பண்ணலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் திக்காக இருந்த சானிடைசர் ஆட் பண்ணி பார்த்தேன். ஸோ அப்போயுமே லைட்டாக ஸ்டார்டிங்கில் தண்ணி மாதிரி மாறிச்சு. அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சரியாயிடுச்சு. ஸோ சானிடைசர் மிக்ஸ் பண்ணிங்கன்னா திக்காக இருக்க ஸ்லைம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மிக்ஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக மாறிடும். மற்றபடி வேறு எந்த சேஞ்சஸுமே இல்லை. ஸ்லைம் சூப்பராக இருக்குது. இப்போவுமே ஸ்லைம் சூப்பராக இருந்ததால் நான் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி பார்க்கலான்னு ட்ரை பண்ணேன். ஸோ அப்போ ரொம்பவே தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. மறுபடியும் ஆட் பண்ணியிருக்க வேண்டான்னு தோணுச்சு. ஆனால் அதுவுமே கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சரியாயிடுச்சு. ஸோ சானிடைசர் மிக்சிங் நல்லாயிருக்கு. ரொம்பவே சாட்டிஸ்ஃபைங்காகவுமே இருக்குது. இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது மிக்சிங் வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். இந்த ஸ்லைம் ரொம்பவே சாஃப்டாக மாறிடுச்சு. ஃபஸ்ட்டுமே சாஃப்டாக இருந்தது, ஆனால் இப்போ ரொம்பவே சாஃப்ட் ஆகிடுச்சு. ரொம்ப நாள் ஸ்லைம் வெளியில் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது ஒரு மாதிரி திக்காகிடும். அப்படி திக்கான ஸ்லைம் ஏதாவது இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கையிலையுமே ஒட்டவே இல்லை. ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ இந்த சானிடைசர் மிக்சிங் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களும் மிக்ஸ் பண்ணி பாருங்கள். ரிசல்ட் இப்படி தான் இருந்தது. ஹார்டாக இருக்க ஸ்லைமில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சாஃப்ட் ஆகிடும். ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நார்த் மூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்லைம் மிக்சிங் வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.